வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ்கவி. ரொம்ப நாள் கழித்து உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊர் வந்து தென்காசி மாவட்டம். அது நிறைய பேத்துக்கு தெரியும். தென்காசி மாவட்டத்தில் ஏகப்பட்ட சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. அதில் ஒரு சில சுற்றுலாத்தலங்கள் வந்து மிக முக்கியமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ஒரு இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப என்ஜாயபுளாக இருக்க போகுது. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, வீடியோ பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. தயவுசெய்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம பயணம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். பாய். வணக்கம் உறவுகளே, நம்ம வந்து இப்போ பாபநாசம் வந்துட்டோம். பாபநாசத்தில் ஃபேமஸ்னால் இந்த தாமிரபரணி ஆறு தான். அந்த கோவில் எவ்வளோ ஃபேமஸாக இருந்தாலுமே இந்த ஆறு பக்கத்தில் இருக்கிறதுனால தான் இந்த கோவிலுக்கு ஒரு பெருமை. நாங்கள் வந்து இதுக்கு மேலே அதாவது தாமிரபரணி ஆறு உற்பத்தி ஆகிற இடம் மேலே இருக்குது. அகஸ்தியர் அருவி, அதுக்கு மேலே காரையாறு டேம் இருக்குது. அங்கே வந்து 3 மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா நாங்கள் வந்ததே 4 மணி ஆயிடுச்சு. அதனால் எங்களால் அங்கே போக முடியல. இன்னொரு நாள் அங்கே போய் நம்ம காட்டுறோம். அதனால் நம்ம இந்த பக்கம் வந்துட்டோம். கோயில் பக்கத்தில் தலையணை இருக்குது. அதாவது தாமிரபரணி ஆறு உற்பத்தி ஆகி ஒரு ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகுதுன்னா அது இந்த ஊர் தான், பாபநாசம் தான். அது வந்து கோயில் பக்கத்தில் இருக்க தலையணை பக்கத்தில் நாங்கள் நின்று பேசிகிட்டு இருக்கேன். தண்ணி வந்து இப்போ வந்து வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுனால தண்ணி அந்தளவுக்கு இல்லை. ஆனால் போகுது, நார்மலாக போய்கிட்டு இருக்குது. மக்கள் நிறைய பேர் நின்று குளிச்சிட்டு இருக்காங்க. நான் கொஞ்சம் தள்ளி அவுட்டரில் வந்து நின்று எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த தாமிரபரணியை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சிறப்புனா, தமிழ்நாட்டிலே வற்றாத ஜீவ நதிங்கிற பெயர் வந்து தாமிரபரணிக்கு உண்டு. எவ்வளோ பெரிய கோடை காலமாக இருந்தாலும் சரி, தாமிரபரணி ஆறு வந்து என்றைக்குமே வற்றாது. இதில் நான் தென்காசிக்காரன் திருநெல்வேலிக்காரன் சொல்கிறதுக்கே பெருமையாக இருக்குது. ஏன்னா இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம குடித்து நம்ம உடம்புல ஓடுற ரத்தத்தில் அந்த தண்ணியும் கலந்துருக்கு அப்படிங்கிறபோது ரொம்ப பெருமையாக இருக்குது. முன்னாலே இந்த இடத்துக்கு நான் அடிக்கடி நிறைய வாட்டி வந்திருக்கேன். நம்மளுடைய நேயர்களுக்காக, ஏன்னா இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நம்மளுடைய நேயர்களுக்கு வந்து தெரியும் இந்த தாமிரபரணி ஆறு, இந்த பாபநாசம் ஆறை பற்றி தெரியும். ஆனால் இதையும் தாண்டி சில பேர் இந்த இடத்துக்கே வராமல் இருப்பாங்களா, அவங்களுக்காக தான் நான் இந்த இடத்துக்கு மெனக்கட்டு வந்து நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த தாமிரபரணியோட தண்ணியோட சுவைக்கு ஈடு வந்து எந்த தண்ணியும் கிடையாது. திருநெல்வேலி அல்வா கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அல்வாவே இந்த தாமிரபரணி தண்ணியில் வச்சு தான் செய்கிறாங்க. அதனாலேயே கூடஞ்ச சுவை இருக்கலாம். மற்றபடி நாங்களாம் சிறு வயதாக இருக்கும்போது இதுக்கு அடுத்து இந்த தண்ணி போய் சேரக்கூடிய இடம் முக்கூடல்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு தான் நம்ம போய் எப்போதும் வழக்கமாக சிறு வயதெல்லாம் போய் குளிப்போம். நல்லாயிருக்கும். இந்த ஆற்றுல குளித்து பழக்கப்பட்ட ஆட்கள் நாங்கள். இந்த இடத்துக்கு நான் வரணும்னு ரொம்ப நாள் யோசிச்சு தான் இருந்தேன். நம்ம நேயர்களுக்கு இந்த இடத்த காட்டுவோம், இந்த தண்ணியை காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி. நம்ம வரக்கூடிய நேரம் இன்னும் பார்க்க நிறைய இருக்குது இந்த இடத்துல. நான் சொன்ன மாதிரி அந்த காரையாறு, தாமிரபரணி ஆறு உற்பத்தி ஆகிற இடம் இருக்குது. ஆனால் வனத்துறை வந்து டைம் முடிஞ்சு போச்சு, 3 மணிக்குள்ளே தான் நீங்கள் வரணுன்ட்டாங்க. நம்ம நேரம் தவறுனதுனால நம்ம இங்கே வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். கட்டாயம் ஒரு நாள் நம்ம அந்த பக்கம் போவோம்.
ஏன்னா இந்த இடத்துக்கு வந்தால் ஒரு வித அமைதி இருக்கும். அந்த தண்ணியோட சத்தம், இந்த புற்கள் நல்லா அடிக்கிற காற்று எல்லாம் அருமையாக இருக்குது. என்ன தான் வெயில் அடித்தாலுமே இந்த தண்ணியில் இருந்துக்கிட்டு பேசும்போது ஒரு குளிர்ச்சியாக இருக்குது மனசுக்கு. செடியை பார்த்தேன். என்ன செடின்னு தெரியல, முள்ளு முள்ளாக இருக்குது இலை. இங்கே வந்து பாருங்கள், பார்க்க பலாப்பழம் சேஃபில் ஒரு காய் இருக்குது. என்ன காயின்னு எனக்கு தெரியலை. நண்பர்கள் நீங்கள் யாரும் இதை பார்த்தீங்கன்னா இது என்ன காயின்னு கரெக்டாக சொல்லிடுங்க. ஏன்னா பலாப்பழம் சேஃபில் இருக்குது, ஆனால் இது பலாமரமும் கிடையாது. இது ஒரு கற்றாழை வகை மாதிரி இருக்குது, முள்ளு முள்ளாக இருக்குது. இந்த இலையிலையுமே முள்ளு நிறையா இருக்குது, கையே வைக்க முடியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது என்ன காய்ங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து இந்த தாமிரபரணி ஆறில் ஒரு சின்ன ஓடையை பார்த்தோம். இந்த ஓடை தண்ணி எங்கே போகுதுன்னா, இந்த அம்பாசமுத்திரம், பாபநாசம், அதுக்கு அடுத்து உள்ள ஒவ்வொரு கிராமங்கள் இருக்குது, விவசாய கிராமங்கள். அந்த விவசாயிகளுக்காக இந்த தண்ணியை வந்து அரசாங்கம் இப்படி ஒரு ஓடை மாதிரி சின்ன கால்வா மாதிரி திறந்து விட்ருக்காங்க. இந்த தண்ணி இருக்கிறதுனால தான் இந்த பாபநாசம், அம்பை சுற்று வட்டாரங்களை சுற்றி இருக்கிற கிராமங்கள்லாம் நல்லா செழிப்பாக இருக்குது. ஏன்னா எப்போதுமே இங்கே விவசாயம் நடந்துக்கிட்டே இருக்கும். காரணம் இந்த தாமிரபரணி தண்ணியை ஒரு சின்ன கால்வாய் மாதிரி இந்த பகுதியை திருப்பி விடுறதுனால தான். அதுபோக இதை தாண்டி இதுக்கு அப்புறமும் இருக்க ஒவ்வொரு கிராமத்தில் எல்லாத்துலேயுமே இந்த கால்வாயை இன்னும் சின்ன கால்வாயாக உருவாக்கி அந்த குளத்துக்கெலாம் பாய்ச்சி சின்ன ஊரணிகளுக்கெல்லாம் பாய்ச்சி அப்படி விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே இருக்க விவசாயிகளுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, குடிநீராகவோ விவசாய நீராகவோ இந்த தாமிரபரணி ஆறு வந்து பெரும் பங்காற்றிட்டு வருது. எனக்கு ஒரு பெருமை, இந்த தாமிரபரணி இருக்க ஒரு மாவட்டத்தில் நான் பிறந்திருக்கேன் அப்படிங்கிற. ஏன்னா எனக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிட்டு நம்ம எப்போனாலும் இங்கே வந்து குளிச்சிக்கலாம். இப்போ நான் இருக்க பகுதியிலேருந்து, நான் இருக்க கிராமத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் நான் 1/4 மணி நேரம் ட்ராவலில் தாமிரபரணி ஆற்றை அடைஞ்சிடலாம். அவ்வளோ பக்கத்தில் தான் நான் இருக்கேன். ஆறே இல்லாத கிராம மக்கள், ஒவ்வொரு மாவட்டத்துக்காரங்கெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. சரி, நம்ம காணொலியை பார்த்து இந்த ஃபீலை போக்கிக்கிடுங்க. நல்லா மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அந்த தண்ணி எப்போதுமே வத்தாதுன்னு நான் ஏற்கனவே கூட சொன்னேன். இன்றைக்கி தண்ணி கொஞ்சம் லெவல் கம்மியாக போனாலும் அந்த தண்ணி போய்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு இயற்கை குணமே இருக்குது. ஏன்னா இந்த காடுகளில் இருந்து, இதுவும் மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து தான் அந்த தாமிரபரணி ஆறு உற்பத்தியாகி வருது. இந்த தண்ணியிலுமே ஒரு மூலிகை சத்து இருக்குங்கிறது ஒரு ஆய்வு, சரிங்களா? அவ்வளோ சத்தான தண்ணி தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் நம்ம வந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா நிறைய மூலிகை தாவரங்கள் நிறையா இருக்குது. அதுக்கான பெயர் என்னன்னு நமக்கு தெரியல. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின தாவரங்கள் நிறையா இருக்குது. இதை தாண்டி இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இதுதான் அடிவாரம். இந்த பாபநாசம் கோயில், பாபநாசம் இந்த ஆறு தான் அடிவாரம். இதற்கு மேலே மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. அந்த மலையில் நம்ம போனோம்னா அங்கே அகஸ்தியர் அருவின்னு இருக்குது. அகஸ்தியருங்கிறது ஒரு சித்தர். ஏன்னா இங்கே மூலிகை தாவரங்கள் நிறையா இருக்குது, அதனால் சித்தர்களும் நிறைய இங்கே வாழ்ந்திருக்காங்க. நம்ம வந்து காலப்போக்கில் இந்த டெக்னாலஜி வளர நம்மளுக்கான மூலிகை தாவரங்கள், ஒரு மருத்துவம் குணம் கொண்ட தாவரத்தை எல்லாத்தையுமே மறந்துட்டோம். இன்னும் இருக்குது இந்த பகுதியில். இன்னும் காணி குடியிருப்புன்னு ஒரு குடியிருப்பு இருக்குது. பழங்குடியின மக்கள், நம்ம தமிழ் பழங்குடியின மக்கள் வந்து அங்கே நிறைய பேர் வசிக்கிறாங்க. நம்மளுக்கு அந்த போகக்கூடிய சூழ்நிலை இல்லை, நான் நேரம் தவறினாலும் அங்கே போக முடியல. கட்டாயம் ஒரு நாள் அந்த காணி குடியிருப்பு பகுதிக்கு போய் அங்கே வாழ்கிற பழங்குடியினர் எப்படி வாழ்கிறாங்க, அவங்களுக்கான உணவு என்ன, அவங்களுக்கான கல்வி அறிவோ எல்லாம் எப்படி இருக்குங்கிறத கட்டாயம் ஒரு நாள் நம்ம அந்த பகுதி போய் நம்ம அந்த காணொலியாக எடுப்போம். இந்த நேயர்களாகிய நீங்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற காரணம் என்னென்னா, நிறைய பேர் பார்க்குறீங்க, 100க்கு 90% பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஆதரவை எனக்கு கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் காணொலிகள் நிறைய போடலாம். நம்ம வேலைப்பாடுகள் இருக்குது. இருந்தாலும் நம்மளுடைய நேயர்கள், நம்மளுடைய நண்பர்களுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒவ்வொரு காணொலியே எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கோம். இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்க நிறைய மக்கள் தினமும் இங்கே வந்து நிறைய பல்லாயிரக்கணக்கார் வந்து குளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு ஒரு நாள் லீவோ ஏதோ கிடச்சிதுன்னா இந்த பகுதியில் இருக்கிற மக்கள், தாமிரபரணி ஆறுக்கு இந்த பாபநாசம் பக்கம் வராத மக்கள் யாராக இருந்தால் கட்டாயம் வாங்க. வந்து இந்த இயற்கை அழகாக கட்டாயம் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. எவ்வளோ பெரிய வெளிநாடோ, எவ்வளோ பெரிய
பெரிய பெரிய ஏரியாவுக்கு நம்ம போகிறத விட நம்ம ஊரில் இப்படி ஒரு இடம் இருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு எல்லோரும் வாங்க, குடும்பத்தோடு வாங்க. குளிக்கிறதுக்கும் ஒரு சந்தோஷமாக பொழுதுபோக்குறதுக்கும் அருமையான இடம் இந்த இடம்.